தொலைந்த குஞ்சும் தழைத்த உறவும். 1. வெள்ளிச் சிறுகியின் கூடு, எதிர்பார்ப்பின் கணம். ஒரு பச்சை பசேல் அடர்ந்த காட்டின் நடுவே மிகவும் உயரமான வாகை மரத்தின் உச்சியில் வெள்ளிச் சிறுகி என்ற ஒரு புறா தனது அழகான கூட்டில் வசித்து வந்தது. அது ஒரே ஒரு முட்டையை அடைகாத்து மிகுந்த பாசத்துடன் அதனையே பார்த்து கொண்டிருந்தது. அதன் கண்கள் முழுவதுமே எப்போது தனது குஞ்சு பொறித்து வெளியே வரும் என்ற ஆவலும் கனவும் மட்டுமே நிறைந்திருந்தன. ஒரு காலை பொழுது வெள்ளிச்சிறகிக்கு இரை தேடிச் செல்ல வேண்டிய கட்டாயமானது. மகனே, சீக்கிரம் வந்து விடுவேன், பத்திரமாக இரு என்று முட்டைக்கு முத்தமிட்டுவிட்டு கனத்த மனதுடன் வானில் சிறகடித்து பறந்தது. 2. சோதனையான புயல். முட்டை உருண்டது. வெள்ளிச்சிறகி வெகு தூரம் செல்லவில்லை. அதற்குள் வானம் கருத்து இருண்டது. மின்னல் வெட்டி இடி இடித்தது. திடீரென காட்டுக்குள்ளை சூறாவளி போன்ற பலத்த காற்றுடன் கூடிய மழை கொட்ட ஆரம்பித்தது. வேகமான காற்றில் வாகை மரம் ஆடியபோது வெள்ளிச்சிறகியின் கூடு ஒரு பக்கமாக சாய்ந்தது. பாவம், மெல்லன அதிலிருந்த முட்டை மெதுவாக உருண்டு கூட்டிலிருந்த நழுவி கீழே விழுந்தது. அது கீழே விழுந்த வேகத்தில் கூடிய கற்களிலோ கிளைகளிலோ படாமல் மென்மையாக பொற்கள் நிறைந்த ஒரு புதரின் சரிவுக்குள் சென்று அங்கே பத்திரமாக அமர்ந்தது. 3. செந்தூரச் சிறகியின் கருணை. அதே சமயத்தில் அதே காட்டில் வசித்த செந்தூரச் சிறகி என்ற மற்றொரு புறா தனது கூடி இருக்கும் திசைக்கு பறந்து கொண்டிருந்தது. அப்போது புதரின் சரிவில் தனியாக கிடக்கும் முட்டையை பார்த்தது. ஐயோ, இது யாருடைய முட்டையோ? இந்த கடுமழையில் யாரோ தவறவிட்டுச் சென்று விட்டார்கள் போலிருக்கிறதே, பாவம் என்று எண்ணி அதன் மனம் இளகியது. செந்தூரச் சிறகி தனது அன்பின் அடையாளமாக அந்த முட்டையை மெதுவாக கவ்வியெடுத்து தனது கோட்டில் தான் அடைகாக்கும் மற்ற முட்டைகளுக்கு நடுவில் வைத்து மிகுந்த பாசத்துடன் அடைகாத்தது. நாட்கள் நகர்ந்தன. இயற்கையின் கருணை. செந்தூரச் சிறகியின் அடைகாக்கும் வெப்பத்தில் முட்டை பொரித்து ஒரு அழகிய குஞ்சு வெளியே வந்தது. செந்தூரச் சிறகியும் தனது சொந்த குஞ்சு போலவே அதனை கருதி சீராட்டி வளர்த்தது. 4. தேடலின் தொடக்கம். நண்பர்களின் உதவி. வெள்ளிச்சிறகி மழை நின்றதும் அவசரமாக கூட்டிற்கு திரும்பியது. ஆனால் அங்கே முட்டையை காணாமல் பேரந்திர்ச்சி அடைந்தது. அது தலையில் அடித்துக்கொண்டு அழுதது. அதன் அழுகுரலை கேட்டதும் கொக்கு, காகம், கிளி, குரங்கு, அணில் மற்றும் காட்டுப்பறவைகள் யாவும் கூடின. வெள்ளிச்சிறகியே, கவலைப்படாதே, ஒற்றுகையுடன் தேடினால் காணாமல் போனது எதுவும் தப்பாது என்று ஆறுதல் கூறியது காகம். உடனே கொக்கு, நான் அனைத்து நீர்நிலைகள், குளங்கள், வாறுகள், கரையோரமைகளெல்லாம் தேடி வருகிறேன் என்று சொல்லி பறந்தது. கிளியும் காகமும், நாங்கள் கிராமத்து மரங்கள், நகரத்து மரங்கள் எங்கும் பறந்து முட்டையைப் பற்றி எல்லாரிடமும் கேட்டு வருகின்றோம் என்றன. உயரமான கிளைகளிலும் பாறைகளிலும் தாவி சென்ற குரங்கு, நான் மரக்கிளைகள் முழுவதும் தாவி எங்கும் விழுந்திருக்கிறதா என்று பாட்டி சொல்கிறேன் என்றது. மிகவும் சுறுசுறுப்பான அடில் மட்டும், நான் தரையையும் புதர்களை மட்டுமே தேடுகிறேன், அங்கேதான் ஏதேனும் சுவடு இருக்கும் என்று ஓடியது. பல நாட்கள் தேடியும் எந்த தடயமும் கிடைக்கவில்லை. வெள்ளிச்சிறுகியின் சோகம் அதிகரித்தது. 5. அணிலின் அடையாளம். சந்தோஷத் தடயம். எவர்கள் அனைவரும் தேடலை நிறுத்திவிடலாமா என்று யோசித்த போது ஓடி அலைந்து தெரிந்த அணிவு வேகமாக வெள்ளிச்சிறகியிடம் வந்தது. வெள்ளிச்சிறகியே, நான் இந்த காட்டிற்குள் புதிதாக முளைத்த ஒரு குஞ்சை பார்த்தேன். அது பார்ப்பதற்கு அச்சை சேவல் உன்னை போலவே இருக்கிறது. அதே இறகுகள், அதே நிறம். அதன் தாய் வேறொரு புறாவாக இருந்தாலும் உன்னுடைய சாயல் அதன் மீது அப்படியே ஒட்டியிருக்கிறது என்று அடையாளத்தை சொன்னது அணில். உடனே வெள்ளிச்சிறுகி அந்த குஞ்சை இருக்கும் இடத்தை தேடி வேகமாக பறந்தது. அணில் காட்டிய திசையில் சிறிது நேரத்திலேயே செந்தூரச் சிறுகியின் கூட்டை அடைந்தது. 6. குஞ்சின் வார்த்தை, உண்மையை உணர்தல்.